வணக்கம் அண்ட் வெல்கம் டு விஐபி டாக்ஸ் உங்கள் கிட்ட பேசுகிறது விமலா கவி பேரரசு வைரமுத்து அவர்களின் கருவாட்சி காவியம் பகுதி இரண்டு கருவாட்சியை பொண்ணு கேட்டு வந்தி சந்தேகப்பட முடியலை சடையத்தேவரை தங்கச்சி பெரிய முக்கி நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் உன் வீட்டை வாசப்படி விதிக்கிறேன் தாயி உன் புருஷன் என் சொந்த மச்சனே உசுரோட இருந்த காலத்தில் உண்டான பகை நம்ம கண்ணுள்ள காலத்திலேயே இல்லாமல் போகட்டும் இன்னொரு பிறவி பிறக்க போகிறோமா சொந்த பந்தம் இல்லைன்னு போயிடுமா ஏதோ நீ ஒன்று பெத்து வச்சுருக்க நான் ஒன்று பெத்து வச்சுருக்கேன் சின்ன ஜெரிசுகளை ஒன்று சேர்த்து வச்சிடலான்னு பார்க்குறேன் தட்டில் வெத்தலை பார்க்க வச்சு பழம் தேங்காயோட தேவேன் உனக்கு சம்மந்தியாக வந்திருக்கேன் ஏதோ காலம்புண கடைசியில் கருவாச்சி கையில் கஞ்சி குடிச்சுக்கிறேன் மருகி நிற்காத வாமா வந்து தட்டை வாங்கிக்க கொட்டத்தில் சாணி குமிச்சு அள்ளிக்கிட்டு இருந்த பெரிய மூக்கி சடையத்தேவரை கண்டதும் யாத்தே இது யாருன்னு பதறி விளக்க மாத்த கீழே போட்டு சாணி கையை நெஞ்சில் அடித்து ஓடி போய் குளுந்தானியில கையை கழுவி வானேன்னு வாயினரையே சொல்லிட்டு கோன்னு அழுது முந்தானில மூஞ்சி பூத்தி உடலை கட்டி பிடிச்சி உட்காந்துட்டா கோழிக்கு சோளம் போட்டுக்கிட்டு இருந்த கருவாச்சி விசுக்குன்னு உள்ள ஓடி ஒளிஞ்சு போனான் நல்லதில் கூடு இல்லை பொல்லதில் கூடுன்னு நாம் நல்லதில் கூடுவோம் என் மகன் கட்டை எனக்கு உன் மக கருவாச்சியே பொண்ணு கேட்டு வந்திருக்கேன் யோசித்து நல்ல முடிவு சொல் சடையத்தேவர் போயிட்டார் தட்டும் பழமும் திண்ணையில் என்னத்தை யோசிக்கிறது ஆம்பளை இல்லாத வீடு ஒத்த மாடு பூட்டி ஏர் உழுகிற மாதிரி கடுசாவே கழிஞ்சு போச்சு என் பொழப்பு நாளைக்கு ஆக்கி போடவும் சொந்த வேணும் தூக்கி போடவும் சொந்த வேணும் ஆயிரம் இருந்தாலும் என் புருஷனுக்கு மச்சினந்தானே தேவர் இந்த சம்பந்தம் கூடி வந்தால் நாற்பது வருஷ பக தீந்ததாகவும் இருக்கும் இந்த கழுதையை சத்ததாகவும் இருக்கும் அவை எங்கேயோ கண்காணாத தேசத்தில் வாக்கப்பட்டு கண்ணை கசக்கிறத விட உள்ளூர்லேயே இருந்தால் நல்லா தான் இல்லையா அவளுக்கு ஒரு கஞ்சி தண்ணினா நான் இருப்பேன் எனக்கு ஒரு சுக்கு தண்ணினா அவள் இருப்பா ஒன்றுக்கு ஒன்று ஆதரவு என்ன ஒன்று மருமகன் நினச்சா தான் கறிச்சு கரைச்சின்னு நெஞ்சில் முள் குத்துது நான் பொத்தி பொத்தி வளர்த்த புறா குஞ்சுக்கு அந்த பெறாந்த பையன் ஒத்து வருவானா அந்த கோயில் மாடு கடைசி வரைக்கும் என் மகளுக்கு கஞ்சி ஊற்றுமா ஏதோ சாக போகிற நாளையில் சடையத்தேவருக்கு நல்ல புத்தி வந்துருச்சேன்னு நாளைக்கு மாலை மாற்றி மறுவீடு போனாலும் என் புள்ள கடைசி வரைக்கும் அங்கே உட்காந்து உலை வைக்குமா இப்படி அதையும் இதையும் நினச்சி நினச்சி நெஞ்சு வீங்கி போனால் பெரிய மூக்கி அவள் நினச்சதில் தப்பு இல்லை அர்த்தம் இருக்குது பெரிய மனுஷியாகி நாலு வருஷம் ஆனாலும் கூறுபாடு கிடையாது கருவாச்சிக்கு சூதுவாது தெரியாத அப்ராணி பொதுவாக யார்கிட்டேயும் கலகலன்னு பேச மாட்டாள் ஆனால் அணில் குட்டி குயில் குஞ்சு ஆடு மாடுக கூட அவளாக பேசி சிரிச்சுக்குவாள் நிலா மலைன்னா உசுறு அவளுக்கு மேச்சக்காடு போனாலும் தட்டாமூச்சி பிடிச்சி விளையாடிக்கிட்டே ஆடு மாடுகளை வெள்ளாம காட்டில் விட்டுருவான் காவக்காரங்கிட்ட வசவு வாங்கி வகுறு வீக்கி வீடு வந்து சேருவான் அவள் சின்ன பிள்ளையாக இருந்தபோது ஒரு சம்பவம் ஆகி போச்சு குளம் அழுகிதுன்னு இவ சோட்டு பிள்ளைகளோட இவளோ மீன் பிடிக்க போறேன்னு போனான் போனவ சேறு சகதியோட பாவாடைய நெஞ்சு வரைக்கும் சுருட்டி என்னையும் பாரு என் அழகையும் பாருன்னு பொழுசாய வீடு வந்து சேர்ந்தான் யாத்தே ஐரமீன் அள்ளிக்கிட்டு வந்திருக்கேன் சாமச்சூராக்கி குழம்பு வச்சு கொடுன்னு பாவாடை அவுத்து விட்டா தரையில வீடெல்லாம் கொட்டி குமிஞ்சு போச்சு என்னான்னு வந்து எட்டி பார்த்து நெஞ்சில் அடித்து அடி பாவி மகளேன்னு விட்டா பெரிய முக்கி ஐயரமனை பிடிக்க போறேன்னு அரட்டாவளைய பிடிச்சிட்டு வந்திருக்கியடி நீ எப்படித்தான் பொழைக்க போறியோ அப்போ பத்து பதிமூணு வயசு இருக்கும் கருவாச்சிக்கு காய் முத்தி கனியை போகின்ற பருவத்தில் உதப்பலமாக இருக்குமா இல்லையா அப்படி ஒரு பருவம் கிணத்து மேட்டில் இருடி எங்கேயும் போயிடாதேன்னு ஒரு சோளக்கதிரையும் ஒடிச்சு தின்ன கொடுத்துட்டு காஞ்ச கத்தாலை வெட்ட கரெட்டுக்கு போயிட்டா பெரிய மூக்கி வந்து பார்த்தா கல் மூக்க மடியில் உட்காந்து அவன் நரைச்சு போன பொங்கு மீசையில் சடை இருக்கா அந்த எடுபட்ட அரைக்கலவே அவளை மடியில் வச்சு இங்கிட்டும் அங்கிட்டும்மா இழுகிட்டு இருக்கான் இவ சோளக்கிறது ஒரு கையிலையும் அவன் மீச ஒரு கையிலேயுமா விவரமறியாக விளையாடிட்டு இருக்கா ஏ நாயே எடுபட்ட நாயே நீ எல்லாம் ஒரு மனசு நான் கத்தாழ மட்டையை எடுத்து விரட்டினவதான் தான் ஓடியே போச்சு அந்த நாய் கிழவனை ஆத்தா ஏன் வஞ்சா எதுக்கு வஞ்சான்னு இன்றைக்கி தேதி வரைக்கும் தெரியாது அந்த சின்ன கழுதைக்கு மழை பெஞ்சா போதும் தகர வீடு ஒழுகும் ஒழுகிற இடத்துல சருவ சட்டியை வச்சுட்டு உறங்க போனால் இவன் மட்டும் உறங்க மாட்டாள் சட்டியில் வந்து விழுகிற மலைக்கும் இவளுக்குமா பேச்சுவார்த்தை போய்கிட்டே இருக்கும் ஏ மலையே நீ பூமிக்கு வாரையில் அழுகிறியா சிரிக்கிறியான்னு இவ கேட்க பூமியில் விழுந்து உடஞ்சி போகிறனே அதை நினச்சி அழுகிறேன்னு மழை சொல்ல அதுக்கு தானே அவனுக்கு சருவச்சட்டி எடுத்து தொட்டியை கட்டி வச்சுருக்கேன் இவன் சொல்ல இப்படி இவன் ஒன்று பேச மழை ஒன்று பேச விடிய விடிய நிற்காது வீட்டுக்குள்ளே தெருக்கூத்து கதை இப்படின்னா அவன் கதை வேற கிருத்தியம் பிடிச்சவன் உருட்டு பெருட்லையே வண்டி ஓட்டுற வல்லால் கண்ட யார் பேச்சும் கேட்குறதில்ல அப்பம் பேச்சை மட்டும் ஊடமாட கேட்டுக்கிருவான் பொறுமை நிதானமெல்லாம் பொட்டணம் என்ன வேலைன்னு கேட்பான் ஒரு வேப்ப மரத்தில் பல்லுக்குச்சி ஒடிக்கணும்னு வச்சுக்கோங்க நீங்கள் நானும் என்ன பண்ணுவோம் எட்ன கொப்பில் ஒரு குச்சியை இணுங்குவோம் இல்லாட்டி தாந்த கொப்பில் ஒரு தவ்வு தவி சிக்கன குச்சியை ஒடிச்சு பல்லு விளக்குவோம் இவன் அப்படியாப்பட்ட ஆள் இல்லை பல்லுக்குச்சி ஒடிக்கணும்னா வேப்ப மரத்தில் ஏறுவான் மேலே ஒரு கொலையை பிடிச்சிக்கிட்டு கீழே இருக்கிற கொலையை நங்கு நங்குன்னு மிதிப்பான் அது சரசரன்னு முறிஞ்சு கொப்பும் கொலையுமா விழுகிற வரைக்கும் மிதிச்சுக்கிட்டே இருப்பான் ஏழை என்னடா பண்ணுறேன்னு யாராச்சும் கேட்டால் பல்லுக்குச்சி ஒடிக்கிறோம்பான் என்னமோ யானை பல்லு விளக்கத்தான் குச்சி உடிக்கிறான் போல இருக்குன்னு கேட்ட ஆளுக கேட்டது தப்புன்னு போயிடுவாங்க இவனை யாராச்சும் உழுக கூப்பிட்டா மாட்டுத்தீவனை வாங்கணும்னு நாளே காசை வாங்கி கறி வாங்கி இவன் காட்டுக்கு யாராச்சும் ஒழுங்கை போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க விளைஞ்சா வீடு வந்து சேரும் உழவு காசுன்னு கடன் சொல்லி அனுப்பிடுவான் ஊரில் பண்ணி அடிக்கணும்னா கட்டையனைத்தான் கூப்பிடுவாங்க மூணு ஆளுங்க வேணும் ஒரு பன்னி அடிக்க பன்னியை நின்ன மேனிக்கு நிறுத்தி முன்னங்கால் ரெண்டையும் ஒரு ஆள் பின்னங்கால் ரெண்டையும் ஒரு ஆள் ஆக ரெண்டு ஆள் இருக்கி பிடிக்க உலக்கையோ கடப்பாறையோ எடுத்து இன்னொரு ஆள் அது கழுத்தில் ஓங்கி அடிக்க அந்த அடியிலேயே அற உசுறு போயிடும் பன்னிக்கு பண்ணியை புரட்டி போடணும் பிறகு அதே மாதிரி நாலு காலையும் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கணும் அதே கடப்பாறை இல்லாட்டி உலக்கையை எடுத்து அது சங்கில் ஒரு போடு போடணும் அடுத்த அடி விழுகணும் நெஞ்சில் முறு முறுணும் நெஞ்செலும்பு நொறுங்குற சத்தம் கேட்கும் சத்த இடத்துல உசுறு போயிடும் தலையை அட்டத்தில் தொங்க போட்டு அது பாட்டுக்கு கிடக்கும் இதுதான் பண்ணி அடிக்க ஊர் நாட்டில் ஏற்பட்டது ஆனால் மூணு ஆள் சேர்ந்து கொல்ல வேண்டிய பண்ணியை ஒத்த ஆளாக கொள்வாயா கட்டையன் கட்டையம் பண்ணி அடிக்க போகிறான்னு தெரிஞ்சால் பொண்டு பொடிசு நண்டான் சுண்டானு ஊரே கூடி நிற்கும் வேடிக்க பார்க்க முதல்ல பன்னியை கட்டிக்கிறவன் கல் கல்ல பூன் போட்டால் உலக்கிய வாங்கி செலம்பு சுத்துகிற மாதிரி ஒரு சுற்று வருவான் பீடியை பற்ற வச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருப்பான் பண்ணியை கொல்ல போகிறதுக்கு முன்னால் குலதெய்வத்துக்கிட்ட அருள் கருள் கேட்பானோ என்னமோ இவன் வசதிக்கு தக்கன பண்ணி எப்போ திரும்பி கொடுப்போம் அப்போ போடுவான் ஏன் கழுத்தில் ஒரு போடு ஒரே போடு தான் போடுவான் எத்தான் பெரிய பன்னியாக இருந்தாலும் மூளை கலங்கி தலை சுற்றி விழுந்துடும் அதுக்கு பிறகு தான் நடக்கும் கட்டையம் கண்காட்சி அடி வாங்கின பண்ணி சித்தம் தெளிஞ்ச சுதாக்கிறதுக்குள்ள மலார்னு அது மேலே பாய்வான் பாஞ்ச வேகத்தில் போரட்டையும் போட்டுருவான் பன்னியை தன் ரெண்டு கால் கட்ட விரலுக்கும் மறு விரலுக்கும் மத்தியில் பன்னியோட பின்னங்கால் ரெண்டையும் பின்னிக்கிருவான் பண்ணி மேலே விழுந்து இடது கையை சங்குல போட்டு ஆணை மட்டும் அழுத்திக்கிருவான் கத்தவும் முடியாமல் மிஸ்ஸுங்கவும் முடியாமல் பண்ணுறத பண்ணி கண்ணு கிடக்கும் பண்ணி இடுப்பில் வச்சுருக்கிற சூரிய எடுப்பான் இப்போ அல்லையில் குத்துவான் அங்கிட்டும் இங்கிட்டும் புள்ள அழுகிற மாதிரி பெருங்குரல் எடுத்து பண்ணி கத்தும் சத்தம் ஈரக்கொலையாக அறுக்கும் ரத்தமாக ஒழுகும் ரத்தம் வெளியேற வெளியேற ஊசிரும் வெளியேறும் செத்து போயிடும் சூரிய உருவி அதில் மண்ணள்ளி போட்டு ரத்தம் போக துடைச்சி எரிஞ்சிட்டு இடுப்பில் அதை சுருகிட்டு விழாக்கறி வீடு வந்து சேரணும்னு சொல்லிவிட்டு உருமாலை ஆத்து உடம்பு துடைச்சிக்கிட்டே போயிடுவான் கட்டையன் இப்படியாப்பட்ட கட்டையனுக்கும் கருவாச்சிக்கும் ஏணி வச்சாலும் இட்டுமா சொந்தம் வேணும் ஆனால் கல்யாணம் வேணாம்னு சொல்லுது ஒரு புத்தி கல்யாணம் பண்ணாமல் சொந்தம் கூடுமான்னு கேட்குது இன்னொரு புத்தி ஒன்றுக்கு ரெண்டாக யோசனை பண்ணிக்க தாயின்னு கோளாறு சொல்லுது ஒரு கூட்டம் கட்டையை மாதிரி ஒரு ஆம்பளை எட்டு ஊர்லேயும் உண்டுமா கருவாச்சி போகிற நல்ல நேரம் கட்டையன் குணத்தையே மாற்றலாமா இல்லையாங்குது இன்னொரு கூட்டம் இப்படியெல்லாம் யோசித்து யோசித்து மண்டை காஞ்சி போனால் பெரிய முக்கி எதுக்கும் பூ கட்டி போட்டு பார்த்துடுறதுன்னு முடிவெடுத்தாள் சூடம் சாம்பிராணி குளுத்தி சாமிகளை எல்லாம் கும்பிட்டு கூப்பிட்டு நான் பெத்த மக நல்ல கதிக்கு வரணும்னா மஞ்சப்பூவை கொடுன்னு வெள்ளைப்பூவு மஞ்சப்பூவு ரெண்டு பூவையும் கட்டி போட்டாள் கருவாச்சியை கூப்பிட்டு ரெண்டில் ஒன்றை எடுகிறின்னா அவள் காலுக்கு விழுகிறேன்னு சாமின்னு கதவில் ஒரு முட்டு முட்டி தட்டு தருமாறி ஒரு பூவை எடுத்தாள் பிரித்து பார்த்தா மஞ்சப்பூவு சாமி வழி விட்டுருச்சு கல்யாணமும் முடிஞ்சு போச்சு பஞ்சாயத்துக்கு முடிஞ்சன்னைக்கு ராத்திரி சாணி முழுகின தரையில் இத்த பாயை விரித்து வாங்கின காலத்திலேருந்து வண்ணாறு வீடுக்கானதை அழுக்கு சமகாலத்தை பொத்தி அணத்துக்கிட்டே படுத்து கிடக்கா கருவாச்சி தவிடு வறுத்து ஒத்த துணியில் கொடுத்தா சூடு தாங்க மாட்டான்னு ரெட்டை துணியில் போட்டு பிடிச்சி அவன் நெத்தியில் வேது கொடுத்துக்கிட்டே இருக்கா பெரிய மூக்கி மஞ்சப்பூவை காமிச்சு சாமி கூட நம்ம புலப்பில் சாம்பல் அடிச்சிருச்சே மகளே பெரிய மூக்கி அழுது கண்ணை தொடக்க கருவாசி லேசாக பரண்டு படுக்க சீலை விலகுன இடத்துல முதுகுத்தோல் சிபீர்னு வெந்து கிடக்க யாத்தே இது என்னாடின்னு கத்திட்டா ஆத்தா அங்கே கூட்டாளிக கிட்ட கட்டையை சொல்லிகிட்டு இருக்கான் கருவாச்சியை முதுக வேக வச்ச கதையை தலக்கரியில் கிடந்த ஒரு பட்டமுளையாகைய நச்சின்னு கடிச்சு நரனு மென்று முழுங்கி அந்த உரப்பு மூளையில் வேலை செய்கிற போதே பட்ட சாராயத்தை இன்னொரு மண்டு பழி வாங்கின செய்தியை சொல்கிறான் பாவி கல்யாணமான ரெண்டா நாள் கம்பங்காட்டில் வேலை இருக்குது வாடினேன் குட்டியாடி மாதிரி கூடவே வந்தாள் நல்ல ஏறு வெயில் போய் சேர மத்தியானமாக்கி போச்சு காடுகையெல்லாம் சுற்றி காட்டிட்டு கருச்சாம்பாறைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன் உச்சி வெயில் சும்மா கொதிக்கிது பாறை அரிசியை எரிஞ்சால் புரியா போயிடும் அம்புட்டு சூடு படினே வெந்து போடுற வெயில்லையா மாமான்னு கேட்டான் எல்லாம் ஒரு சாஸ்திரம் தாண்டின்னேன் சரின்னு முந்தானையை விரிச்சு படுத்தா அதையும் உருவி எரிஞ்சு முடிஞ்சு பார்த்தா வெந்து கிடக்கு அவள் முதுகுதோல் மகண்டா என் மகண்டான்னு மெச்சப் போனார் சடையத்தேவர் பல்லில்லாத வாயில் வேகாத கறிய மெல்ல தெரியாமல் மின்னுக்கிட்டு அடி பாதகத்தி மகளே கையில் என்னாடி காயம் ரம்பத்தை கொண்டு அறுத்த மாதிரி ஒன்றும் கேட்காதேன்னு ஓன் அழுகுறா கருவாச்சி ஓட தண்ணியாக ஓடுது கண்ணீர் கண்ணை துடைக்க போனால் கண்ணீர் விழுந்து எரியுது காயம் சுதியில் கூடி கட்டையன் கதை சொல்கிறான் அங்கே மூணா நாள் கஞ்சி காய்ச்சி கொண்டாடின்னு சொல்லிட்டு ஒத்த ஏறாக உழுக போயிட்டேன் தெக்கு தோட்டத்துக்கு முதுகு வெந்து போனவ முக்கி முக்கி வர்றா கஞ்சி எடுத்துக்கிட்டு எங்கிட்டும் போய் மேயங்கடின்னு என் மாட்டை கலத்தி விட்டுட்டு நானாக உட்காந்துருக்கேன் கிணத்து மேட்டில் அவள் கிட்ட வரவும் நான் ஒரே தவ்வா தவ்வி தூக்குவாளியை பிடுங்கி தூர எரிஞ்சிட்டு அவளை அச்சு நாப்பில் தூக்கி இடுப்பில் இடுக்கிக்கிட்டு கமலையில் தொங்கிட்டு இருந்த வாழ்க்கையை பிடிச்சிக்கிட்டே சரசரனை கிணத்துக்குள்ளே இறங்கி சாலில் நிற்கிறேன் பயந்து கத்தினா சிரிக்கி என்னையும் விடலை வாழ்க்கையத்தையும் விடலை வாழ்கயிறு புது கயிறு பிரி ஒன்றும் தேயலை முள் முள்ளாயாக இருக்குது அவள் கை வேற பிஞ்சு கையாக அறுத்து விட்டுருச்சு அறுத்து தண்ணிக்குள்ளே அது இதெல்லாம் முடித்து கடைசியில் அவள் கையை பார்த்தா உள்ளங்க ரெண்டும் மருதவி வச்ச மாதிரி கொத கொதன்னு கிடக்கு அன்னைக்கு அழுக விட்டுருக்கேன் பாரு இருந்து எங்கள் அப்பா சடையத்தேவன் கேட்டிருக்கணும் பரம்பரைக்குண்டான பழி தீத்தடா மகனே இனிமே நான் நல்ல சாவு சாவேன்னு ஒரு கையால் நீவி தொங்கு மீசியை தூக்கி விட்டார் சடையத்தேவர் என் இடம் இதுதான் அது இருந்த இடத்துக்கே வந்து சேர்ந்துருச்சு முதுகு வெந்து கையும் கிழிஞ்சு வந்து நிற்கிற பாதைகத்தி இம்புட்டு தான் நீ பட்ட காயமா இல்லை வேறங்கும் தேகம் கிழிஞ்சு வந்திருக்கியா எங்கே உன் துணியை விளக்குன்னு சொன்னால் பெரிய முக்கி கருவாச்சி கட்டியிருந்த சேலையை இழு இழுன்னு இழுக்கிறா யாத்தே விட்டுரு யாத்தே விட்டுருன்னு ரெண்டு துடைக்கும் மத்தியில் சீலையை சுற்றி சிக்க வச்சுக்கிட்டு உருவ விடாமல் உரண்டு பிடிக்கிறா கருவாச்சி பெத்தவ பார்க்காத பிறந்தமேனியான்னு கத்தி கதறிக்கிட்டே ஒரே உருவாக உருவி ஏறிறா சேலையை யாத்தே யாத்தேன்னு கெஞ்சி கூத்தாடி தன் ரெண்டு கையும் எடுத்து பிஞ்சு மார்பு பொத்தி ஒன்று சேர்த்து மடிச்ச முழங்கால் ரெண்டையும் தூக்கி வயிற்றில் குத்தி ஒரு பொம்பளை பொட்டனமா சுருண்டு முண்டமா கிடந்தவளை தீபத்தை எடுத்து திரிய தூண்டி விட்டு பார்த்தா அவள் தேகத்தில் முள் அடித்தொடையில கெண்டக்கால் சதையில இடுப்பில் பின்பக்கம் பிஷ்டபாகத்தில் ஒடிஞ்ச முள்ளு சின்ன முள்ளு சில்லி முள்ளு அவள் கருத்த தோல் பொட்டு பொட்டா ரத்தம் கிடக்கு இந்த கொடுமை உண்டுமானு கத்தி குமிச்சு நெஞ்சுக்கூடு வத்தி போனா பெரிய மூக்கி பொட்டு துணி கூட இல்லாமல் கிடந்த மகளை மடியில் தூக்கி போட்டு நான் பெற்ற செல்லம் உன் பொழப்பு இப்படியா ஆகணும்னு மதியில் மண்டையை முட்டி ஐயோ ஐயோன்னு அழுகிறான் அப்போவும் ஒரு பேச்சும் பேசலை கருவாச்சி முள்ளுதச்ச கதையை கட்டையன் சொல்லி பூரிச்சு போகிறான் பூரிச்சு முந்தா நாள் அதாண்டா பஞ்சாயத்துக்கு முத நாள் உடம்பெல்லாம் புண்ணா கிடக்கு மாமான்னு கிணத்துக்குள்ளே விழுந்த குருவி கஞ்சி மாதிரி குருகி கிடந்தா வாடிப்பெல்லாம் வைக்கப்படப்பில் ஒரு வைத்தியம் இருக்குன்னு கூட்டிட்டு போயிட்டேன் அங்கே தான் அவளை வேலை முழுக்குள்ளே தள்ளி விவகாரத்தை முடித்தேன் விடியவும் தர தரனு போய் அவள் வீட்டு வாசலை விட்டுட்டு ஒத்து வராதடி ஓஞ்சதடி ஆற்றா உனக்கும் எனக்கும் உள்ள உறவுன்னு அவன் மேலேயே ஒரு துப்பு துப்பிட்டு திரும்பி பார்க்காம திரும்பிட்டேன் கத்துறா கதுரா காது கேட்காத மாதிரி வந்துட்டேன் மகன் சொல்லி முடித்ததும் சாமியாடி கருள் வந்தது மாதிரி சத்தம் விட்டார் சடையத்தேவர் நாற்பது வருஷத்துக்கு முன்னே எங்கள் வீட்டு பொண்ணு கத்துனாலே எப்படி இருந்திருக்கோம் எங்கள் வம்ச விளக்கு கையெடுத்து கும்பிட்டு விட்டுறனு கதறினாலே அது எப்படி இருந்திருக்கும் மகனே நான் எதுக்கு உசுரை கையில் பிடிச்சி உட்காந்துருந்தேன்னா அது நடந்து போச்சுடா இன்னைக்கு தான்டா நான் குடிக்கிறது கஞ்சி பஞ்சாயத்து முடிஞ்சு எட்டு நாளாச்சு சிறுக சிறுக வைத்தியம் பார்த்து பிள்ளையை தேத்தி வரா பெரிய மூக்கி அவள் உடம்புல ஒவ்வொரு முள்ளா எடுத்து முதுகுக்கு வேது வச்சு உள்ளங்கையில் மஞ்சப்பத்து போட்டு வெந்நீரில் முக்குன துளியை புளிஞ்சி உடம்பு தொடச்சு தலை சீவி பொட்டு வச்சு அவளுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்கிறாள் ஆனால் கருவாச்சி அண்ணன் தண்ணி தொடரால் வெறிச்சே பார்த்துக்கிட்டு இருக்கா அவளா புலம்புறா இப்படி ஆகி போச்சேன்னு இவ புலப்புன்னு சாதிசனங்கள் யாரும் விசாரிக்க வந்தால் அவள் கண் திறந்துருக்கு பார்வையில் உசுர் இல்லை புத்தி மாறாட்டமாகி போச்சப்பா கருவாச்சிக்குன்னு வந்தவளுக்க புலம்பிட்டே போகிறாளுங்க அவளா பேசிக்கிறாள் பல்ல கடிக்கிறாள் திடீர்னு பாட்டு படிக்கிறாள் கம்மங்காடு கம்மங்காடுன்னு கெனா கண்டவ மாதிரி பெனா திடீர்னு ஒரு நாள் தட்டை தூக்கி அடித்தான் விளக்க மாற்ற எடுத்து வீசினான் சொலகு பறக்குது ஒரே எத்தா எத்தி விட்டா உளக்கைய மாறப்போ பிஞ்சு எரிஞ்சா முடிஞ்ச தலையை அவுத்து சாட்ட மாதிரி ஒரு சுத்து சுத்த விட்டு என்னைய சாக்கில் கட்டாத என்னை சாக்கில் கட்டாதுன்னு தெருவெல்லாம் கேட்குற மாதிரி கத்துறாள் இவ குணம் இது இல்லையே செய்வனையா இல்லை காற்று கருப்பு வேலையை காமிக்குதா விதமாக ஊகம் பண்ணி கடைசியாக கண்டுபிடிச்சி ஊரே பேசுது கருவாச்சிக்கு பேய் பிடிச்சிருக்கான் கருவாச்சிக்கு பேய் பிடிச்சிருக்கான்